இப்போ ஓவர்ஹால்விங் ஆர் செல்ஃப் லாக்கிங் ஸ்க்ரூஸ். இப்போ ஓவர்ஹால்விங் ஆர் செல்ஃப் லாக்கிங் ஸ்க்ரூஸ் படிக்க போகிறோம். இப்போ வந்து பை அப்படின்னா ஆங்கிள் ஆஃப் ஃப்ரிக்ஷன், லாம்டானா ஆங்கிள் ஹெலிக்ஸ் ஆங்கிள் ஆர் லீட் ஆங்கிள். இப்போது ஆங்கிள் ஆஃப் ஃப்ரிக்ஷன் லெஸ் தென் ஹெலிக்ஸ் ஆங்கிளாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ தி டார்க்கும் வந்து லெஸ் தென் 0வாக தான் இருக்கும். அப்போ வந்து என்னென்னா அந்த கண்டிஷன் பேர் தான் ஓவர்ஹால்விங் ஆஃப் ஸ்க்ரூஸ். லோட் வில் ஸ்டார்ட் மூவிங் டவுன்வர்ட் வித்தவுட் தி அப்ளிகேஷன் ஆஃப் டார்க். அப்புறமா ஆங்கிள் ஆஃப் ஃப்ரிக்ஷன் கிரேட்டர் தென் ஹெலிக்ஸ் ஆங்கிளாக இருந்துச்சுன்னா டார்க்கும் கிரேட்டர் தென் 0வாக இருக்கும். அப்போ இந்த எஃபெக்ட் ரெக்யூர் டு லோவர் தி, அதாவது திஸ் இஸ் கால்ட், இந்த கண்டிஷன் பேர் வந்து செல்ஃப் லாக்கிங் ஸ்க்ரூ. செல்ஃப் லாக்கிங் ஸ்க்ரூவோட எஃபிஷியன்சி லெஸ் தென் 50% இருக்கும். ஓவர்ஹால்விங் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கிரேட்டர் தென் 50% இருக்கும் அதோட எஃபிஷியன்சி. அப்புறம் நம்ம டோட்டல் அதோட எஃபிஷியன்சி இஸ் ஈக்குவல் டு tan pi டிவைடட் பை tan alpha ப்ளஸ் பை. இப்போ வந்து எஃபிஷியன்சி மேக்ஸிமமாக இருந்துச்சுன்னா ஹெலிக்ஸ் ஆங்கிள் என்ன அப்படின்னா 45 மைனஸ் பை டிவைடட் பை 2. அப்போ மேக்ஸிமம் எஃபிஷியன்சி இஸ் ஈக்குவல் டு 1 மைனஸ் சைன் பை டிவைடட் பை 1 ப்ளஸ் சைன் பை. மேக்ஸிமம் டிபெண்ட்ஸ் ஆன் ஒன்லி பை மட்டும் தான். அதாவது மேக்ஸிமம் எஃபிஷியன்சி டிபெண்ட்ஸ் ஒன்லி ஆன் ஃப்ரிக்ஷன், ஆங்கிள் ஆஃப் ஃப்ரிக்ஷன்.